அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்கள் எல்லாத்தையும் அபாபிலுக்கு வரவேற்கிறேன். நாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னா பத்ரீன் காக்கா வீடியோ மறைக்காப்படத்தில் தான் இருக்கோம். இந்த இடம் வந்து ஆக்சுவலி 1 மந்த் முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு வீடு வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. அவங்க வந்து நம்ம உதவி தேடி வந்திருக்காங்க. மழை காலத்தில் வந்து உள்ளே நிறைய தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீடியோ எடுத்து நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு சரி ஓகே நம்மளோட ஹெல்ப் தேடி வந்திருக்காங்க, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த வீடியோ வந்து ரொம்ப ரீச் ஆகிட்டு ரீச் ஆக மூலயமா கிட்டத்தட்ட 106 பேர்கிட்ட வந்து 106 பேருக்கு மேலே அதிகமான பேர் வந்து சதக்கா தந்திருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. சதக்கா தந்தவங்க அப்படின்னு மட்டும் இல்லை, வீடியோ ஷேர் பண்ணவங்க, அவங்களுக்காண்டி பணம் கொடுக்க முடியாட்டி கூட துவா கேட்டவங்க, ஸோ எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. உங்களுக்கு அல்லாஹ் மென்மேலும் அதிகமான பரக்கத்தையும் நிம்மதியும் அள்ளி தருவான். ஸோ கிட்டத்தட்ட 1 மந்த் ஆயிடுச்சு அந்த வீடியோ போட்டு வந்து ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு. ஒரு மாதம் மேலே ஆகிட்டு சம் பர்சனல் ஒர்க் இருந்தனால இந்த வீட்டை வந்து எங்களால் கவர் பண்ண முடியல. இப்போ தான் வந்து வேலையெல்லாம் முடிஞ்சுது. ஸோ வேலையெல்லாம் முடிஞ்சதோட அவர் பதில் பெயிண்டர் தான். ஸோ அதனால் அவரே வந்து வீட்டுக்கெலாம் பெயிண்ட் அடித்து ஸோ வீடு எப்படி இருக்கணுமோ அதுலேயே எடுத்து வச்சுருக்காரு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வீடியோ வந்து நான் போடுறேன். பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இந்த பழைய ஓட்டை வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து கெட்டிருக்காங்க. ஸோ வீடு வந்து ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக ஓப்பனாக இருக்குது. மேலே பாருங்கள், எங்களுக்கு கிடைச்ச இந்த பழைய ஓடுகளை வச்சு அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வீட்டில் வந்து ஸோ இங்கே தான் சமைக்கிறது எல்லாமே வந்து இங்கே தான் பார்த்துருக்காங்க. ஸோ இங்கே எல்லாமே பழைய ஓடுகள், அவங்க எப்போ யூஸ் பண்ணாலே தெரியல, ரொம்ப பழைய ஓடுகள். ஸோ மழை எல்லாமே வந்து விழுற நிலமையில அப்படி தான் இருக்குது. இல்லை காணும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா கேட்டதுக்கு நமக்கு ஒரு அறிவிப்பு. எங்களுக்கு இடிஞ்சு போய் ரொம்ப சீராக கிடந்த வீட்டை சின்ன பிள்ளைங்களாம் நல்ல பாடுபட்டு செஞ்சு கொடுத்தாங்க. இதேமாதிரி அவங்க மேலே மேலே செய்யறதுக்கு நீங்கள் உதவி செய்யணும். நல்லா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப் பண்ணி அவங்க நல்லா மேலே வளர்கிறதுக்கு எல்லாம் வேணும் துவா செய்கிறேன். நீங்களும் எல்லாம் பக்கம் மேலே துவா செய்யுங்க. எனக்கு நான் எப்படி இருந்த வீட்டை எனக்கு இப்படி ஒரு சொற்குலகம் மாதிரி ஆக்கி தந்திருக்கு. அவங்களுக்கு மேலே நன்றி சொல்கிறேன். நீங்களும் இன்னும் செய்கிறதுக்கு நிதிகள் நிறைய வழங்குங்க. அவங்க மேலே நல்லா பணி செய்கிறதுக்கு உதவுங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு, இப்போ என்ன நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் ஹெல்ப் பண்ணனால தான் இந்த அளவுக்கு எங்களால் பண்ண முடிஞ்சுது. இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு எங்களுக்கு கிடைக்குன்னு எதிர்பார்க்கல. ஒரு ஃபினான்ஷியலாக நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணனால எங்களால் ஃபீல்டில் இறங்கி வந்து ஒர்க் பண்ண முடிஞ்சுது. இதேமாரி உங்களோட சப்போர்ட்டை வந்து நீங்கள் மென்மேலும் எங்களுக்கு தாங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எங்களோட சேர்ந்து வந்து ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்டால் வாட்ஸ்அப்போட கமெண்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். எங்களோட சேர்ந்து வந்து நீங்கள் பயணம் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். மென்மேலும் அதிகமான நல் காரியங்களில் ஈடுபட்டு நம்ம அபாபில் ஃபேமிலியை வந்து நல்லா பெருசாகும் இன்ஷா அல்லாஹ். மேலும் வீடியோவில் வந்து உங்களை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். போய்ட்டு அஸ்ஸலாமு அலைக்கும்.